Hi friends, Kerala Lottery guessing today. Welcome my channel Spin KS Lucky. Friends, நம்ம ஸ்பின் கேஸ் லக்கியை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக டெய்லியும் வரும். ஃப்ரெண்ட்ஸ், 10/2/2022 காருண்யா ப்ளஸ் 407 ட்ரா நம்பர் வியாழன்கிழமை. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாட்சிங் மை ஃபுல் வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃப்ரெண்ட்ஸ், மை வீடியோ ஒன்லி கெஸ்ஸிங், நோ பெட்டிங். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கெஸ்ஸிங் நம்பர் என்னங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மற்ற நண்பர்களுக்கும் உதவியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நேற்றைய வீடியோ போய் பார்ப்போம். 9ஆம் தேதி பாருங்கள் எந்த அளவுக்கு வின்னிங் எடுத்துருவோன்னு. நான் எப்போதும் சொல்லுவேன் ஏபிசியில் தான் வின்னிங் இருக்கும்னு. அதே மாதிரியே சிபோர்டில் 5, 6 556 வின்னிங் 5/6 பாஸ் ஆகிருக்கு. ஸ்ட்ராங் நம்பர் கொடுத்தாலையும் 5 பாஸ் ஆகிருக்கு. சப்போர்ட் நம்பர் கொடுத்தாலையும் 6 பாஸ் ஆகிருக்கு. பாருங்கள், வின்னிங் மாதம் எடுத்திருக்கோம். 3 டிஜிட்டில் சிபோர்டு பாருங்கள், 2 1 2 3 இடத்துல 4 இடத்துல வச்சுக்கணும். பாருங்கள், 6. ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸை பாருங்கள், 56 56 56 3 இடத்துல வச்சுருக்கேன். சிங்கிள் நம்பர் 5 மட்டும் மிஸ் ஆகிருக்கு. டபுள்ஸில் எடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நேற்றைய வீடியோ ஏபிசி ஆல் போர்டில் பாருங்கள், சொன்ன மாதிரியே 56 வின் ஆகிருப்பாங்க. 556 வின்னிங் அடித்தாங்க. மாஸ் வின் பண்ணியிருக்கோம் ப்ரோ. அதாவது 2 நம்பர் எடுத்துருக்கோம், பார்த்துங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னைய வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ராங் நம்பர் பாருங்கள், 197. சப்போர்ட் நம்பர் 8 6. ஏபிசி நம்பர். ஃப்ரெண்ட்ஸ், டெய்லியும் இதுக்குள்ளே தான் நான் வின்னிங் இருக்குன்னு சொல்லுவேன். அதனால் இதை கொஞ்சம் பார்த்து லிமிட்டாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டு 0853, பி போர்டு 0824, சி போர்டு 198667. ஃப்ரெண்ட்ஸ், இதில் உள்ள 3 டிஜிட் தான் எடுத்துருக்கேன். பாருங்கள், 308889 528 346 108 296 639 907. ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசி ஏசி நம்பர் பாருங்கள், 00 88 52 34 10 29 63 90 89 28 46 08 96 39 58 36 18 26 69 92 87 72 54 06. ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸ் நம்பர் பாருங்கள், 197 246 808 524 034 895 407 003. ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. கன்ஃபார்ம் வின்னிங் ஏபிசி இதில் தான் இருக்கும். பாருங்கள், பாக்ஸில் சிங்கிள் நம்பர் தான் மிஸ்ஸிங் ஆகிருக்கு. அதேமாரியே ஏபிசியில் ஆல் போர்டில் 2 நம்பர் வின் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சம் தெளிவாக பார்த்து லிமிட்டாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பின் கேஸ் லக்கி மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே ரெட் கலர் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.